Hi friends, இன்னைக்கு வந்து இந்த கேபேஜ் பொரியல்ல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா எவ்வளவு ஈஸியா நம்ம ஸ்லைஸா கட் பண்ணி பண்ணலாம்ங்கறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நீங்க வெச்சு இப்படி கட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மெலிசா வரும் உங்களுக்கு சீக்கிரம் வெந்துரும். இது ஒரு டைப். இன்னொன்னு வந்து நீங்க அந்த கேபேஜோட லேயர்ஸ் மட்டும் எடுத்து இந்த மாதிரி எடுத்து கட் பண்ணிக்கலாம். சைட்ஸ் மட்டும் வெச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம் நீங்க. ஸ்கொயரா கட் பண்ணாம இது கொஞ்சம் டிஃபரண்டா இருக்கும். உங்களுக்கு நூடுல்ஸ் மாதிரி நூல் நூலா வரும் பொரியல்ல. பாருங்க. நல்ல பொடியா நறுக்கியாச்சு. இது கொஞ்சம் உங்களுக்கு டிஃபரண்டா இருக்கும்னு வைங்களேன். இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில நீங்க வந்து கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த கேபேஜ்ல நார்மலா இந்த தண்ணி ஊத்தி மூடி வச்சு அப்படிலாம் நீங்க இது பண்ணவே வேண்டாம். உங்களுக்கு 5 மினிட்ஸ்ல குக் ஆயிடும் பாருங்க. 2 வெங்காயம் எடுத்துர்க்கேன். பொடியா நறுக்கி வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இது நல்லா உங்களுக்கு ப்ரௌனா வரணும். பாருங்க நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற கேபேஜ் சேர்த்துக்கோங்க. நீங்க தண்ணி ஊத்தாம கேபேஜ் வேக வச்சாலே உங்களுக்கு வந்து பயங்கர டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. தண்ணி தெளிச்சு வேக வைங்க. நிறைய ஊத்தி அப்படி பண்ணாதீங்க. மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட். அதுலயே உங்களுக்கு வந்து தண்ணி விட ஆரம்பிக்கும் கேபேஜ்லயே பாருங்க. பாருங்க அதுலயே தண்ணி விட்டுருச்சு. உங்களுக்கு நல்ல சுண்டி வரும் உங்களுக்கு கேபேஜ். பாருங்க நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நீங்க நடுவுல இப்படி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தா போதும். பாருங்க நல்லா சுண்டி வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் எல்லாமே குக் ஆயிடுச்சு. 94% குக் ஆயிடுச்சு உங்களுக்கு. இப்போ நீங்க கிண்ட அப்படியே சுருண்டு உங்களுக்கு நல்லா வரும். இப்போ ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நீங்க இறக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் துருவல் போட்டு இறக்கிருங்க. அது மிக்ஸ் பண்ணுங்க தேங்காய் துருவல் போட்டு. ஆக்சுவலி குழம்பே இல்லாமல் நீங்கள் பொரியல் மட்டுமே சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா தண்ணி ஊற்றினா உங்களுக்கு வேறு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேறு டேஸ்ட் கிடைக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். இப்போ ஒரு சர்விங் பவுலில் மாற்றிக்கோங்க. இது உங்களுக்கு நார்மல் கேபேஜை விட உங்களுக்கு வேறு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.